ஹலோ ஆல், வணக்கம் அண்ட் வெல்கம் டு மேபிஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி சூப்பரான சிம்பிளான ஒரு சிக்கன் கிரேவி நம்ம செய்ய போகிறோம். அது செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம அதுக்கு முன்னால் இந்த சிக்கன் கிரேவி எது கூடலாம் நல்லா போகும்னா நான், அப்புறம் சப்பாத்தி, அப்புறம் புலாவ் ரைஸ், ஃப்ரைட் ரைஸ் இது கூடலாம் நல்லா போகும். அதனால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 1.5 கிலோ போல் சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு, அதுக்கப்புறமா ஒரு 4 ஸ்பூன் போல் தயிர் சேர்த்துக்கணும். அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பெசரி விட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் இது ஊறட்டும். சிக்கனில் எல்லா பக்கமும் இந்த மசாலா படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன், எனக்கு பத்தலைன்னு. நல்லா சேர்த்து பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஊற விடுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அடுத்தது இதுக்கு நம்ம ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் செய்கிறதுக்கு நம்ம ஒரு மசாலா செய்ய போகிறோன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு தேவையானது தக்காளி ஒரு 5 தக்காளி போல் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். சும்மா ரஃபாகவே சாப் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம அரைக்க போகிறோம். அது கூட ஒரு 10லேருந்து 15 வரைக்கும் முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா. நீங்கள் வேணுன்னா கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி புதினாவோட நிப்பாட்டிட்டேன். இப்போ மிக்சியில் இது ஒரு பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ என்ன பண்ணணுன்னா, ஒரு வானல் வச்சுக்கோங்க. அந்த வானலில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு மசாலா சாமான் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாமே ஒரு 2 பீஸ் வச்சுட்டு தாளிச்சிடுங்க. இப்போ நம்ம வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு இப்போ சிக்கனுக்கும் சேர்த்து உப்பு போட்டுருங்க. நம்ம ஊற வைக்கிறப்ப சிக்கனில் உப்பு போடலை, அதனால் இப்போ சிக்கனுக்குமே சேர்த்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் வேணுன்னா அது உப்பு போட்டு கூட ஊற வச்சுக்கோங்க. அப்போ இங்கே உப்பு போடும்போது கொஞ்சம் அளவாக மாற்றி போட்டுக்கணும். இப்போ மசாலா தூள்லாம் சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் சீரகப்பொடி. சீரகத்தை நல்லா வறுத்துட்டு அப்புறமா பொடி பண்ணுங்கள். சீரகப்பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் நம்ம இப்போ இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கிடலாம். அதுக்கு முன்னால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க மறக்காமல். ஏற்கனவே அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தான் நம்ம சிக்கனை ஊற வச்சுருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாக்களையும் போட்டு வதக்கணும். இப்போ 1.5 கிலோவுக்கு இது சரியாக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா. இந்த கரம் மசாலாவுமே வீட்டில் செஞ்சது, கடையில் வாங்கினது கிடையாது. எல்லாமே வீட்டில் வறுத்து அரைச்ச சாமான்கள். இது நல்லா இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி, முந்திரி, புதினா பேஸ்ட்டை இதில் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதுவுமே அந்த பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே இதில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக பபிள்ஸ் வர மாதிரி இருக்குது இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை இப்போ சேர்த்துட்டு இப்போ போட்ட உடனே இந்த எண்ணெயெல்லாம் வெளியில் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை ஊற வச்ச சிக்கனை சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறிட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. அது மசாலாவோடலாம் நல்லா சேர்ந்து வரட்டும்.
நல்லா மசாலாவெல்லாம் நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் இருக்க மசாலாவே நல்லா கலக்கிட்டு இப்போ தண்ணி ஊற்றிடலாம். நம்ம நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா கிளறிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட விட்டுறலாம். அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ மூடி போட்டு நம்ம வேக விட்டுறலாம். ஒரு 10-15 நிமிஷம் கழித்து நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். திறந்து பார்க்கும்போது நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ அந்த சிக்கனில் உள்ள தண்ணி மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு அப்படியே மேலாக மிதந்துட்டுருக்கு அழகாக. இப்போ நம்ம வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு பீஸ் எடுத்து செக் பண்ணும்போது நமக்கு தெரியும் வெந்துருச்சா வேகலையான்னு. ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டாக்க நல்லாவே வெந்துடும். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம மூடி போட்டு வேக விட்டுடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது இல்லையா, இதுவும் நம்ம கொஞ்சம் நல்லா வற்றணும். இப்போ மூடி போட்டு இன்னொரு 5 to 10 மினிட்ஸ் வச்சிட்டோம்னாக்க இதுவும் நல்லா இந்த கிரேவியெலாம் நல்லா சுண்டி வந்துடும். சிக்கனும் இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்த்தோன்னா நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி கிரேவி எல்லாமே நல்லா சுண்டிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இல்லைனாக்கா இன்னும் கொஞ்சம் நம்ம கிரேவியாக வேணும்னா இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நம்ம இறக்கிடலாம். இப்போ இந்த ஈஸியான சிம்பிளான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நான் முன்னாடியே சொன்னது போல் இது கூட சப்பாத்தி, நான், ஃப்ரைட் ரைஸ், புலாவ் ரைஸ் இதெல்லாமே சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்க்யூ.